हाय फ्रेंड्स, இது வந்து சோனா சேனல். மறக்காம நீங்க வந்து கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனல்ல இப்போ நான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி நான் வந்து பார்க்க போறேன். இப்போ வந்து மழை காலங்கிறதுனால எல்லாத்துக்குமே சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி தொந்தரவுகள் வந்து நிறைய இருக்கும். அந்த மாதிரி டயத்துல நம்ம நிறைய மெடிசன்ஸ் எடுத்துக்குவோம். பட் ஆனால் வந்து நம்ம உடம்பு எதுக்குமே ஒத்துழைக்காது. இப்போ என்னதான் நம்ம மெடிசன்ஸ் எடுத்துட்டாலும் சில நேச்சுரல் டிப்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக க்யூர் ஆகும். இது நான் சொல்ல போகிற டிப்ஸ் பார்த்தீங்கன்னா வீசிங் இருக்கிற பேஷண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னு நான் இப்போ வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரவள்ளி தலை எனக்கு வந்து கிடச்சிது. எங்கள் வீட்டுக்கு கீழேயே இருக்குது. இது நான் இப்போ வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த மிக்ஸி ஜாரில் இப்போ போடுறேன் பாருங்கள். கற்பூரவள்ளி, அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இந்த வெத்தலை பார்த்துக்கோங்க, வெத்தலை இதை நான் வந்து இந்த மிக்ஸி ஜாருக்குள்ளே போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கற்பூரவள்ளி தலை போடணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது எவ்வளோ போடணும் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 தலை கற்பூரவள்ளி தலை உங்கள் ஃபேமிலிக்கே வேணும்னா நீங்கள் ஃபேமிலிக்கே நிறைய போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஃபேமிலிக்கே தான் இதை பண்ணுறேன். கற்பூரவள்ளி, அப்புறம் பார்த்தீங்கன்னா வெத்தலை. இப்போ ஒரு ரொம்ப காரம் வேண்டாம்னா அளவாக வெத்தலை போட்டுக்கலாம். வெத்தலை போட்டுட்டு இப்போ நான் வந்து கற்பூரவள்ளிக்கு தகுந்த மாதிரி வெத்தலை போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பூண்டு, இவ்வளோ பெரிய பூண்டு நான் எடுத்திருக்கேன் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து காரம் வந்து ஒத்துக்காது. காரம் வந்து சில பேருக்கு ஒத்துக்காது. ஸோ நான் அதனால் வந்து ஒரு 10 மிளகு மட்டும் இதில் எடுத்திருக்கேன். 10 மிளகு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு சீரகம். சீரகம் வந்து நிறைய போடலாம். சில என்ன சொல்கிறதுனா சீரகம் வந்து ஒரு அளவு போட்டுக்கோங்க, ரொம்ப வேண்டாம். ஒரு அளவு சீரகம் பார்த்தீங்கன்னா நான் 2 மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்துட்டேன். பட் ஆனால் நான் வந்து சீரகம் வந்து கொஞ்சமாக தான் எடுத்துருக்கேன், கொஞ்சம் கம்மியாக ஒரு அளவு. பார்த்தீங்கன்னா இது போதும், சீரகம் வந்து போதும். இந்த இன்க்ரீடியன்ஸ்க்கு இது போதும். இல்லை நான் வந்து இது வந்து ஒரு ஆளுக்கு தான் பண்ணுறேன் அப்படின்னா 4 கற்பூரவள்ளி தலை எடுத்துக்கோங்க. வெத்தலை, மிளகு, சீரகம், குருமிளகு, பூண்டு. இதான் டிப்ஸு. ஒரு ஆளுக்கு பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் இதுலேயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் டிப்ஸு, மெயின் டிப்ஸ் இதுதான். நீங்கள் துளசி எனக்கு கிடைக்கல, துளசி கிடைச்சாலும் இதில் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நான் இதை பார்த்தீங்கன்னா மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ண போகிறேன். நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி இதை அரைச்சிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து மிக்ஸி ஜாரில் நல்லா இதை நான் வந்து கிரைண்ட் பண்ணிட்டேன். கிரைண்ட் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு 2 கப்ஸ் தான் கிடைக்கும். இது கூட நான் 2 டம்ளர் தண்ணியும் ஆட் பண்ணியிருக்கேன். 2 டம்ளர் தண்ணியும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா இதை நீங்கள் வந்து நல்லா கொதிக்க விடணும், நல்லா கொதிக்க விடணும். இது வந்து எப்படின்னா நம்ம வந்து என்ன சொல்கிறது, நல்லா அதில் இருக்கிற நம்ம வந்து எசன்ஸ் எல்லாம் இறங்கணும்னா நல்லா கொதிக்க விடணும். இது நீங்கள் வந்து நல்லா கொதிக்க விடணும். இது இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா கொதிக்க வச்சுட்டு இதை என்ன பண்ணணும்னா இதை அப்படியே நீங்கள் வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அது நீங்கள் வந்து ஒரு சிம்மில் வச்சுருங்க. அது பாட்டுக்கு நல்லா கொதிச்சுட்டு நீங்கள் ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தால் கூட சிம்மில் வச்சுருங்க. இப்போ நான் வந்து பக்கத்துலேயே நிற்கிறனால ஹையில் வச்சுருக்கேன். நல்லா கொதிக்க வச்சுட்டு இதை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ண உடனே நீங்கள் வந்து வடிகட்டாதீங்க. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு மிக்சிலாம் திருப்பி பார்க்கறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இந்த பொருள்லாம் கிடைக்கிறது கஷ்டம். கிராமப்புறங்களில் கிடைக்கும், நமக்கு வந்து நகரத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. நான் டவுனில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்குலாம் கிடைக்காது. அதனால் நல்லா கொதிக்க வச்சுட்டு இதை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நல்லா எசன்ஸ் இறங்கிடும். எசன்ஸ் இறங்கின உடனே இம்மீடியட்டாக நீங்கள் அப்படியே குடிக்க முடியாது இல்லையா, இந்த வடிகட்டி வச்சு நீங்கள் வடிகட்டணும். ஸோ இது நான் நல்லா கொதிக்க வச்சுட்ருக்கேன். எசன்ஸ் இறங்கிடும். எசன்ஸ் இறங்கினோடனே நான் உங்களுக்கு வடிகட்டுறது எப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். இமீடியட்டாக வடிகட்டாதீங்க. இதில் ஒரு 1 hour வச்சுருங்க. அப்புறம் லைட் சூடு இருக்கும்போது எப்படி வடிகட்டணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஹலோ, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா இப்போ நான் வந்து சுடு தண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் நினைக்கலாம் இது வந்து இன்னொரு டிப்ஸு. இப்போ வந்து கோல்டு நல்லா காஃப் இருக்கிறவங்களுக்கு இன்னொரு டிப்ஸு. நல்லா இந்த சுடு தண்ணி கொதிக்கணும்.
நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நான் வந்து ஒரு கை கல்லுப்பு எடுத்திருக்கேன். நிறைய எடுக்காதீங்க, ஒரு கையளவு நான் வந்து கல்லுப்பு எடுத்திருக்கேன். நிறைய எடுத்தீங்கன்னா உங்கள் ஃபேஸ் ரொம்ப எரியும். அதனால் இந்த தண்ணிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதில் உப்பு போட்டுருங்க. நல்லா உப்பு வந்து நல்லா கரைஞ்சிரும். இந்த உப்பு வந்து நல்லா கரைஞ்சிரும் தண்ணியில். இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து நல்லா கொதிக்க வச்சு காமிக்கிறேன். இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ இதை நான் வந்து சிம் பண்ணிட்டேன். சிம் பண்ணி இன்னும் நல்லா நான் வந்து பாயில் பண்ணிகிட்ருக்கேன். இந்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா தண்ணியில் கல்லுப்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சத்தூள் போட்டுக்கணும். இதுவும் நல்லா கொதிக்கணும். மஞ்சத்தூள் நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கணும். அப்புறம் நம்ம வேப்பந்தலை கிடைச்சா கூட இதில் போட்டுக்கலாம். இந்த தண்ணி ஏமாந்தா நம்ம பொங்கிடும். நல்லா கொஞ்சம் கொதிச்சோடனே நம்ம வந்து சிம் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் வந்து சிம் பண்ணி ஆஃப் பண்ணிட்டேன். நான் இப்போ வந்து ஒரு 1 or 2 hours கிட்ட விட்டுருவேன். நான் இப்போ வந்து வெளியில் போயிட்டு வந்துட்டு இது 1 or 2 hoursக்கு அப்புறம் நான் இதை வந்து வடிகட்டுவேன். இப்போ வந்து இந்த பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்கும் போது இது ஒரு சாதாரண விஷயமா தோணும். வீட்டில் விக்ஸ் இருந்தால் நீங்கள் இதுக்கு வந்து விக்ஸ் போட்டுக்கலாம். இதுக்குள்ளேயே இந்த பாத்திரத்துக்குள்ளே நீங்கள் விக்ஸ் போட்டுக்கலாம். விக்ஸ் போட்டு நல்லா வீட்டில் வந்து ரொம்ப சளி பிடிச்சிருக்குங்கிறப்ப இம்மீடியட்டாக ஆவி பிடிக்கலாம். இந்த கல்லுப்பு எதுக்குன்னா நம்ம உடம்புல இருக்கிற கிருமி சாகும். நம்ம கொரோனா டயத்தில் பார்த்துருக்கோம். எல்லாருமே கல்லுப்பு நிறைய யூஸ் பண்ணாங்க. உப்பெல்லாம் அப்போ நிறைய யூஸ் பண்ணாங்க. நம்ம உடம்புல இருக்கிற கிருமி சாகும். லேடிஸ்க்கு இங்கே மூஞ்சில் இருக்கிற நிறைய கிருமி இருக்கும். அதெல்லாம் இந்த ஆவி பிடிக்கும் போது இது ரிலீஸ் ஆயிடும். இது வந்து நேச்சுரல் டிப்ஸ் தான். அதே மாதிரி வந்து இன்னொரு டிப்ஸ் என்னன்னா, எல்லாத்துக்குமே இது தெரியும். சுடு தண்ணியில் நல்லா நமக்கு வந்து தலையில் நீர் கோர்த்துருக்கும் சில பேருக்கு. அப்போல்லாம் இதை பண்ணலாம். இதுலேயே கொஞ்சம் யூக்கலிப்ஸ் போட்டு கூட நீங்கள் பண்ணலாம். பண்ணிவிட்டு அப்போ நல்லா காட் இறங்கும். சில பேருக்கு எப்போ பார்த்தீங்கன்னாலும் தலையில் நீர் கோர்த்துக்கும். லேடிஸ்க்கு நிறைய டேப்லெட் சாப்பிடுவாங்க, ரெடி ஆகாது. அவங்க வந்து இந்த மாதிரி ஆவி பிடிக்கலாம். அது ஒரே நாளையில உங்களுக்கு குணமாகாது. நீங்கள் விடாமல் பிடிக்கணும். காலையிலனா அடுத்த நாள் காலையில். இப்போ நைட்டு ரொம்ப வீசிங் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி நைட்டு நம்ம வந்து பிடிச்சிட்டோம்னா நல்லா நிம்மதியாக தூங்குவாங்க. அப்புறம் வந்து சளி வந்து தேங்கி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் ஆஃப் பண்ணியிருக்கேன். 1 hour கழிச்சு இதில் வடி கட்டுவேன். வடி கட்டிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, சில பேருக்கு காரமாக பிடிக்கும், அப்படியே குடிக்கலாம். சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்க அப்படியே குடிச்சிக்கலாம். சில பேருக்கு வந்து ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தேன் இருக்கு இல்லையா, நல்லா லைன் ஹனி வாங்கிட்டு வந்து அதை இதில் கலந்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கும். இதோட கசப்பும் தெரியாது. இது வந்து வீட்டில் இருக்கிற குழந்தைங்க எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். டக்குன்னு மருந்து வாங்கணும்னு இல்லை, இதை கொடுத்தீங்கனாலே போதும். சளி வந்து குழந்தைகளுக்கு சீக்கிரமாக வந்து ரிமூவ் ஆகிடும். ஓகே, இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது இவ்வளோதான் டிப்ஸு. தண்ணியில் நம்ம வந்து உப்பு போடுறோம், மஞ்சத்தூள் போடுறோம். இது நல்லா கொதிக்க விட்டுட்டு சிம் பண்ணிவிட்டு ஆவி பிடிக்க வேண்டியதுதான். 1 hour கிட்ட நல்லா இதை நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இனிமேல் நான் போடணுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்ஸ் வீவர்ஸ். ரொம்ப வணக்கம். என்னோடய சேனலை நீங்கள் வந்து 500 மெம்பர்ஸ் கிட்ட பார்த்துருக்கீங்க. எனக்கு அதுவே ஒரு பெரிய சந்தோஷம்தான். ஆனால் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் தான் ரொம்ப கம்மியாக இருக்குது. 21 மெம்பர்ஸ் கிட்ட தான் இருக்காங்க. நான் இந்த மாதிரி வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் போடலான்ட்டு இருக்கேன் இனிமே. ப்ளீஸ் என்னோட சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஓகே, பாய்.